வணக்கம். வெல்கம் பேக் டு தூத்துக்குடி குக்கிங். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி காளான் குழம்பு. எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு குக்கரை காய வச்சு எண்ணெய் சேர்த்துருக்கிறேன். எண்ணெய் கொஞ்சம் காஞ்சதும் வெங்காயம் சேர்த்துக்கலாம். இன்றைக்கி நான் பல்லாரி வெங்காயம் கட் பண்ணி சேர்த்துருக்கேன். நம்ம சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் எந்த அளவுக்கு நிறையா சேர்க்கமோ அந்த அளவுக்கு குழம்பு ரொம்பவே சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ குழம்புக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிடுவோம். வெங்காயம் நல்லா வதங்கட்டும். வதங்கினதுக்கப்புறம் நம்ம காளானை சேர்த்துக்கலாம். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. காளானை நல்லா கழுவி கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ இதை குக்கரில் சேர்த்துவோம். காளான் வெங்காயத்தோடு சேர்ந்து நல்லா வதங்கணும். காளான் தண்ணி நிறையா விடும். அது வத்துற வரைக்கும் மீடியம் ஃப்ளேமில் இருந்து நல்லா வதங்கட்டும். இப்போ பாருங்கள், இன்னும் கொஞ்சம் லேசாக தண்ணி இருக்குது. இது இன்னும் கொஞ்சம் லேசாக வற்றட்டும். தண்ணி வற்றினதும் நம்ம மசாலா பொருளெல்லாம் சேர்க்க ஆரம்பிச்சிடலாம். அப்பப்போ லேசாக கிண்டி விடணும். காளான் உடையாமல் மெதுவாக கிண்டி விடுங்க. 1/2 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துருக்கேன். இப்போ இதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். இஞ்சி பூண்டு பச்சை வாடை போகட்டும். காளான் பீஸ் கொஞ்சம் பெருசாக இருந்தால் நமக்கு எடுத்து சாப்பிட நல்லாயிருக்கும். அதுக்காக தான் கொஞ்சம் பெருசாக போட்டிருக்கேன். இப்போ இதில் 1 டீஸ்பூன் மட்டன் மசாலா, 1 டீஸ்பூன் குழம்பு மிளகாய்த்தூள், 1 டீஸ்பூன் வத்தல்தூள், கொஞ்சம் மஞ்சள் தூள் சேர்த்துக்கிடுவோம். மட்டன் மசாலா பொடி நான் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் தரேன், செக் பண்ணிக்கோங்க. நம்ம வீட்டில் அரைச்சது தான், ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கேன். இப்போ மசாலா எல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகிற மாதிரி கிண்டி விட்டுருவோம். மசாலா எல்லாம் எண்ணெயில் பட்டு நல்லா மிக்ஸ் ஆகணும், கருகிடக்கூடாது. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு தேவையான அளவு தேங்காய் பால் சேர்த்துக்கிடுவோம். நம்ம குழம்பு தண்ணியாக வேணுன்னா நிறையா சேர்த்துக்கலாம். இல்லை கட்டியாக கிரேவி பதம் போதும்னா கொஞ்சம் கம்மியாக சேர்த்துக்கணும். தேவைக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. இப்போ குழம்பு கொஞ்சம் கொதிக்கட்டும். உப்பு உரப்பு பார்த்துட்டு மூடி வைக்கலாம். இதுக்கு உப்பு உரப்பு கொஞ்சம் தூக்கலாக இருந்தால் நல்லாயிருக்கும். உப்பு கொஞ்சம் கம்மியாக இருக்கிறதுனால நான் திருப்பி சேர்த்துக்கிறேன். நீங்கள் உங்களுக்கு தேவைக்கு ஏற்ற மாதிரி உப்பு உரப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ கடைசியாக கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி மூடி வச்சிடலாம். நம்ம லாஸ்ட்டாக எண்ணெய் ஊற்றி மூடி வைக்கும்போது அது குழம்புக்கு நல்லா கலர் கொடுக்கும். இப்போ வெயிட் போட்டு 2 விசில் வந்ததும் ஆஃப் பண்ணிட்டோம்னா நம்மளோட குழம்பு சூப்பராக ரெடி ஆகிடும். கறி குழம்பு டேஸ்ட்டில் நம்மளோட காளான் குழம்பு ரொம்பவே சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. காளான் சாப்பிடாதவங்க கூட இந்த குழம்பு கண்டிப்பாக சாப்பிடுவாங்க. அந்தளவுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும். இங்கே பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. இப்போ காளான் குழம்பு சாப்பிட ரெடி ஆயிடுச்சு. நாங்கள் எங்கள் வீட்டில் காளான் குழம்பு வச்சு சாப்பிட போகிறோம். நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்து சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். என் சேனல் பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏற்கனவே சப்ஸ்கிரைப் பண்ண சப்ஸ்கிரைபர்ஸ்க்கும் வியூவர்ஸ்க்கும் என்னோட நன்றிகள். நன்றி, வணக்கம்.